போடா சரண்யா. நீ செத்து போயிட்டதான் நினைக்கிறிய, உங்க அப்பா சாகல. எங்க அப்பா தான் உன்கிட்ட அப்படி பொய் சொல்லிருக்காரு. ஆமா சரண்யா, நீ எப்படி எங்க அம்மாவையும் அப்பாவையும் ஏத்துக்கலையோ அதே மாதிரி நானும் உன்னை தங்கச்சியா ஏத்துக்க முடியாது. எஸ், we are only friends. பிரியா தான் என் தங்கச்சி. எங்க அப்பாவுக்கும் எங்க அம்மாவுக்கும் வேணா பிரியா செத்துருக்கலாம். ஆனா என்னோட பிரியா என் கூடவே என் கையை பிடிச்சிட்டு விளையாட்டு தான் இருக்கா. அவ சாகல. உங்க அப்பா எங்க போயிருக்காருன்னு எனக்கு தெரியும். நீ வா, உன்னை கூட்டு போற. அவளோட அப்பாவும் அவன் தங்கச்சிடா. இவ என் தங்கச்சி இல்ல, நீங்க போய் சொல்றீங்க. பிரியா தான் என் தங்கச்சி. டேய் கருண், போகாத, நில்லு. நான் சொல்றத கேளு. டேய் கருண், நில்லுடா. என்னங்க இது? என்னாச்சு இந்த தருணுக்கு? திடீர்னு இப்படி எல்லாம் பண்ற? நான் சொன்ன என்ன உமா, என்ன ஆச்சு? தருண் அப்படி என்ன செஞ்சான்? சரண்யா அரவிந்த் கிட்ட கூட்டிட்டு போறானா? நான் எவ்வளவு சொன்னாலும் கேட்காம போயிட்டே இருக்கான். சரண்யா அரவிந்த பாத்துட்டானா? எனக்கு பயமா இருக்குங்க. வா. இல்லம்மா, நீ அவங்க கூட தான் இருக்கணும். இல்ல, அப்பா கூட நீ ஊட்டிக்கு வரக்கூடாது, வர முடியாது. இது பாரு, இனிமே அதான் உன் வீடு, நீ அங்கதான் இருக்கணும். அப்பா சொல்றேன் கேட்பல, அப்பா சொன்ன கேட்கணும். இனிமே இனிமே அவர்தான்
அதான் உன் அண்ணன். அப்பா ஊட்டியில நான் வந்து உன்னை பார்ப்பேன். அப்பா சொன்ன கேட்பல. சரண்யா, சரண்யா, வா. வாம்மா. சரண்யா, வாம்மா. என்னை விடு. விடு. சரண்யா. அம்மா, கம். அம்மா. அம்மா, என்னாச்சு? வா போலாம். அரவிந்த், குழந்தைய கூட்டிட்டு போ. சரண்யா எதுக்கு அரவிந்த் கிட்ட போகணும்? இப்ப நீங்க பாக்கல, பெத்த தாயை பார்த்து பயந்து போய் அரவிந்த் பின்னால ஒளிஞ்சுக்கிறா இவ. இவ எப்படிங்க நம்ம கூட சந்தோஷமா இருக்க போறா? சரண்யா நம்ம குழந்தை. இல்லைங்க, அத அவ ஏத்துக்கல. நம்மள அப்பா அம்மாவை அவ ஏத்துக்கவே இல்லை. எனக்கு புரியுது. அவளுக்கு அப்பா அம்மா எல்லாமே அரவிந்த் தான். அவளை அரவிந்த் கிட்ட இருந்து பிரிச்சு அவளுக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா அப்புறம் அதை என்னால தாங்க முடியாது. உங்களாலையும் தாங்க முடியாது. அவ இல்லாம நம்மால இருக்க முடியாதா? ஆனா அரவிந்த் கூட தான் அவ சந்தோஷமா இருப்பானா? அதை நம்ம தாங்கித்தான் ஆகணும். நம்ம சந்தோஷம் முக்கியமா, அவ சந்தோஷம் முக்கியமா? உங்க அப்பா கிட்ட போ. உந்தன் வாழ்க்கையின் அர்த்தம் சொல்ல பூக்களின் வண்ணம் கொண்டு பிறந்த மகளே, என் மகளே. நான் வாழ்ந்தது கொஞ்சம் அந்த வாசத்தில் வந்துதித்து உயிரில் கலந்தா என் உயிரே. உன் பூவிழி குறுநகை அதில் 1000 கவிதையே. எந்தன் வாழ்க்கையின் அர்த்தம் சொல்ல பூக்களின் வண்ணம் கொண்டு பிறந்த மகளே, என் மகளே.